மக்களே, காஷ்மீர் போயிட்டு ஆப்பிள் ட்ரீ பார்க்கலன்னா எப்படிங்க? ஆப்பிள் ஃபார்முக்கே போயிட்டு ஆப்பிளை கடன்னு பறித்து எடுத்தேன். ஆஹா, காஷ்மீர் ஆப்பிள்னாவே அதிசயம்தான். கம்பியோடு சேர்த்து காய்ச்சிருக்குது. அழகாக ஆப்பிளை எடுத்துகிட்டு திரும்ப அந்த ஆப்பிளை மரத்துலேயே மாட்டி வச்சிடலாம். சீசன் இல்லாத டைமில் போனால் இப்படித்தான் பூவும் பிஞ்சும் பழங்களுமா ஆப்பிள் ட்ரீயில் நம்ம பார்க்கணுன்னா செப்டம்பர் டு நவம்பரில் தான் வந்து காஷ்மீர் விசிட் பண்ணணும். This is the world famous jam, walnut apple jam. Walnut apple? Yeah. Walnut apple jam. We can also add one variety of apple. This is known as green apple because this green apple is the famous in Kashmir, Kashmiri apple. Because we also added honey and saffron and different types of walnuts we added and then prepare this. Nice, all are very nice. The ceremony face, if anybody. Yeah, no. How much all these? Different varieties have different prices. ஆப்பிள் முருபா, ஆப்பிள் பிக்கிள், ஆப்பிள் ஜாம் எல்லாமே செம்ம டேஸ்ட்டுங்க. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நான் வாங்கல, ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு வர்றதெல்லாமே போன வருஷத்து ஆப்பிளுங்கோ.